பண்ணது. நேத்து மாதாஜி 7 மணிக்கு தான் என்னை எழுப்பி விட்டாரு. நான் எழுந்திருச்சேன் மாதாஜி. எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிருச்சு மனசு. அப்புறம் வேக வேகமா குளிச்சுட்டு 7:15க்கு பூஜைக்கு போயிட்டேன் மாதாஜி. ஃபுல்லா பூஜை பார்த்தேன் இங்க. கோயில் பூஜை மாதாஜி. அதனால இங்க கிளாஸுக்கு வர முடியல. பட் ஐ ஃபெல்ட் வெரி சேட் ஃபார் நாட் அட்டெண்டிங் த கிளாஸ். வந்து 7 மணிக்கு போக முடியல. 7 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேனே, இப்படி ஒரு நாள் இப்படி எழுந்திரிச்சது இல்லை மாதாஜி. அப்புறம் வந்து மாதாஜி, இப்படி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பகவான் கிட்டயும் குரு மகாராஜ் கிட்டயும் பண்ணன மாதாஜி. குரு மகாராஜுக்கு எப்படி தெரியுமோ மாயாப்பூர்ல இருந்து எனக்கு மெசேஜும் பிளெஸ்ஸிங்ஸும் வந்தது மாதாஜி. அவர் ஆபீஸ்ல இருந்து ராதா மாதவா படமும் போட்டோவும் அனுப்புனாங்க மாதாஜி. ஒரு மாதாஜி ரொம்ப வந்து எனக்கு தென் பிளஸ் ஃபைன் பண்ணி. அப்படின்னா என்ன அர்த்தம்? இட் இஸ் நாட் யுவர் மிஸ்டேக். சி ஒண்ணு நம்ம ஒன்னே ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும். முன்னாடி நான் கூட இது மாதிரி ஃபீல் பண்ணது உண்டு. பட் இப்பெல்லாம் வந்து என்ன இறைவன் சித்தம் இருக்கோ அதை நம்ம ஏத்துக்கிறதுக்கு பழகிக்கணும் இல்லையா? உடல் உபாதைகள் என்பது உங்களுக்கு மாத்திரம் இல்ல, சிறு பிராயத்துல இருக்கிறவங்களுக்கும் கூட இருக்கு இப்பெல்லாம். ஸோ ஏன்னா நம்முடைய வளரக்கூடிய சூழ்நிலை எல்லாமே வந்து அவ்வளோ ஹெல்த்தியா இல்லை. அதனால நீங்க இந்த வயதுக்கு இப்படி ஒரு ஆரோக்கியத்தோட இருந்து கிளாஸ் அட்டன் பண்ணி இல்லையா, ஸ்லோகங்கள் வாசிக்கிறது, கிளாஸ் எடுக்கக்கூடிய திறனை பெற்று மெமரியோட வந்து பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னா தட் இஸ் பியோர்லி மெர்சி. அதனால நேத்து நீங்க ஒருவேளை சீக்கிரமா எழுந்திருந்தா உங்களால பேலன்ஸ் பண்ணி இருக்காம போயிருக்க முடியும். அதனாலதான் பகவான் ஓகே தூங்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே வந்து ஒரு அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட எடுத்துக்கலாம். ஓகே என்ன ஆமா மாதாஜி, எடுத்துக்கிட்டேன். அந்த நேரம் எனக்கு பிளஸ்ஸிங்ஸும் பரவாயில்ல பகவான் கிட்ட இருந்து வந்துச்சு குரு இல்லைங்களா? மகாராஜ் கிட்ட நீங்க இருந்து வந்தது. வந்தது இல்லைங்களா? இதை விட வேற என்ன இருக்கு மாதாஜி? நத்திங். எனக்கு வேற எதுவும் வேண்டாம் மாதாஜி, ஆ, போதும் மாதாஜி, அவ்வளவுதான். இதுவே தட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட். ஸோ அதாவது குரு மகாராஜ் எனக்கு அதாவது நம்ம நம்ம எப்படி எதுக்கு வரார், எதுக்கு நம்ம வந்து ஆசீர்வாதம் எப்படி வரும் அப்படிலாம் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா கண்டிப்பா அந்த ஆசீர்வாதங்கள் என்பது நமக்கு உண்டு. ஓகே. அதனால வந்து நம்ம எப்பவுமே எந்த ஒரு சூழ்நிலையுமே நாம தவறா எடுத்துக்க கூடாது. அது நமக்கு பிற்காலத்துல ஒரு பெரிய நன்மையாகத்தான் இருக்கும்ன்றதுக்காகத்தான் அவ்வாறு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ஒருத்தருக்கு ஆபரேஷன் நடக்கிறதுனால உங்களுக்கு கூட தெரியும். நான் இந்த பாகவதம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஐ திங்க் 2024 24 24 கிடையாது, 23 மார்ச் இல்லையா, 23 மார்ச்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசம் நான் உங்களுக்கு கிளாஸே எடுக்கல நான், இஃப் ஐம் ரைட் ஆமாமா. இல்லையா? ஆனா ஆமாம். அப்ப நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். ஆனா இப்போ யோசிக்கும் பொழுது எஸ் சி ஆபரேஷன் பண்ணிட்டு நீ வந்து உட்கார முடியாத நிலைமையில இருக்கும்போது நீ என்னத்த கிளாஸ் எடுக்க போற இல்லையா? பிராக்டிகாலிட்டி யோசிக்கணுமா இல்லையா? எல்லாமே நம்ம வந்து இறைவன் சித்தத்துக்காக வந்து நமக்கு ஏத்த மாதிரி ஸ்பிரிச்சுவல்ல கூட நமக்கு வந்து ஆசை பேராசை இருக்கணும்னு கூட நமக்கு சொல்லுவாங்க. ஆனா அது நம்ம உடல் நிலையை கடந்த நிலையில போய் நம்ம எதிர்பார்க்க கூடாது. இட் இஸ் நாட் இன் அவர் ஹேண்ட்ஸ். இப்ப நம்ம குரு மகாராஜ் எடுத்துக்கோங்க, எவ்வளவு உபாதைகள் இருக்காரு அவர் இல்லையா? எவ்வளவோ உபாதைகள் இருக்காரு அவர். அவருக்காக நீங்க எல்லாருமே பிரார்த்திச்சுட்டு இருக்கீங்க, பிரார்த்திங்கோ. ஓகே. ஸோ தட் இஸ் ஆல்வேஸ் குட். குருவுக்காக ஒரு மாலையும் இல்லையா, ஒரு ரவுண்டு ஜபம் பண்றது, தட் இஸ் அ கிராட்டிடியூட் ஆக்சுவல். நம்ம ஏன்னா குருவனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது என்பது அவ்வளவு சுலபமே கிடையாது. நமக்கு ஒரு நிழல் கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த நிழலினுடைய மகிமையை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்னைக்கு நான் சாண்டிங் பண்றோம்னாக்கா இவ்வளோ அதாவது அஃபென்ஸ்லெஸ்ஸா பண்றோமா இல்லையான்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஞாபக மறதியா பண்றோமான்றது வந்து சில சமயங்கள்ல நம்மளையும் மீறி நடக்கிறது இல்லையா? கான்சியஸ்னஸ் வந்து வேற இடத்துல போறது எல்லாமே நடக்கிறதான் செய்யறது, நம்ம இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதையுமே வந்து செயல்படுத்த வைக்கிறார் இல்லையா? அந்த அளவுக்காக நம்மளை வந்து ரட்சிக்கிறார் இல்லையா? அதை அந்த அளவுக்கு எடுத்துட்டு போகும் பொழுது அவருமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கவுண்டர்லவே பண்றாரு இல்லையா? அதாவது ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகும்போதெல்லாம் வந்து அந்த ரவுண்ட்ஸ் பண்ணாம மினிமம் ரவுண்ட்ஸ் ஐ திங்க் இத்தனை மாலைன்றது பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜா ஒரு நாளைக்கு வந்து அவர் 28 ரவுண்டு 38 ரவுண்டு ஐ திங்க் எங்கேயோ அந்த வாட்ஸ்அப் சேனல்ல தான் போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம். ஸோ இத்தனை மாலை இவ்வளோ கணக்குன்றது வந்து அவர் பண்ணிடுறார். ஸோ அவர் அந்த மாதிரி நிலைமையில இருக்கும் பொழுதே அப்படி பண்ணும் பொழுது நாம நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நமக்கு கொஞ்சம் நாம அதை வந்து எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ வென் எ பர்சன் இஸ் நாட் ஏபிள் டு கெட் அப் ஒன்லி, நம்ம குரு மகாராஜே ஒரு ரோல் மாடல் இல்லையா? ஸோ அவரே வந்து அப்படி பிரவோச்சன் கொடுப்பார். ஸோ இந்த முடியாத பட்சத்துலையுமே பிரவோச்சன் கொடுக்குறார் இல்லையா? அப்போ அவருடைய பக்தியினுடைய மேன்மையை நம்ம வந்து பிடிக்கணும்.
இல்லையா? அவர் அவர் எந்த அளவுக்கு அவர் தன்னை வந்து சமர்ப்பித்துக் கொண்டிருந்தால், பகவான் வந்து அப்படிப்பட்ட நிலையிலுமே வந்து சொல்ல வைக்கிறார். சில சமயத்துல எனக்கு ஞாபக மறதிலாம் வரும். உங்க கிளாஸ் எடுக்கும்பொழுது பெயர்கள் ஞாபகம் வராது. ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வராது. எஸ்பெஷலி கதை சொல்லும்பொழுது எனக்கு வராது. அந்த ஞாபக மறதி வந்துரும். உண்மையிலே அந்த கதை தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் என்னால ரீகலெக்ட் பண்ண முடியாது. பார்த்துட்டு படிச்சு கூட இருந்திருப்பேன் 2, 3 நாளைக்கு முன்னாடி. சொல்லணும்னு நினைச்சா கூட அது வந்து வரவே வராது எனக்கு. ஸோ ஹரே கிருஷ்ணா. வீட்ல பாடல் இதெல்லாம் பேக்ரவுண்ட்ல போனா, அவங்க கண்டிப்பா மியூட்ல இருங்கோ. அன்மியூட் பண்ணவே பண்ணாதீங்க. ஓகே. ரெக்கார்டிங்ல என்ன ஆகும்னாக்கா, அனதர் கன்டென்ட் அப்படிங்கிற வரும்போது, நம்ம யூடியூப் சேனலே வந்து பாதிக்கும். ஓகே. ஸோ அதனால வந்து தயவு செஞ்சு பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் சைலண்டா வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அந்த மெசேஜ நான் வாசிக்கவா மாதாஜி? என்ன மெசேஜ் மாதாஜி? அந்த அங்க இருந்து நம்ம குரு மகாராஜா அனுப்பியிருக்காரு எவ்வளவு மாதாஜி. பெருசு மாதாஜி? எவ்வளவு பெருசு? இந்த ஒரு 2 மினிட்ஸ்ல மடமடன்னு வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இஃப் யூ பெர்மிட். நோ ப்ராப்ளம். Hare Krishna Pushpa P. Mataji, please accept our humble obeisances. All glories to Sri Prabhupada, all glories to Sri Guru and Gauranga. Wish you a happy Krishna conscious birthday. Hope you are well. We are conveying our Guru Maharaja's blessings to you on this special day. My dear spiritual shelter daughter Pushpa P. Please accept my blessings. All glories to Sri home base camp, Sri Mayapur Chandrodaya Mandir. I am writing this letter to tell you that you are very dear to me and I am sending my blessings for your birthday. Krishna Matir Astu. I regularly pray for you in front of the deities. I am requesting their lordships, Sri Radha Madhava Astaga Sagis, Sri Panchatattva and Sri Prahlad Narasimha Dev to kindly shower their divine mercy upon you, that you will make swift progress on the path of Krishna Bhakti. And Lord Chaitanya is very merciful, and anyone can get the mercy of Lord Chaitanya. And we are meant to be constantly thinking how to expand Lord Chaitanya's Sankirtana movement all over the world. I therefore hope you are following the oath you have taken at the time of initiation, and you will assist me to fulfill Srila Prabhupada's instructions. He had told me to preach ultimately, so I am depending on all of you, my disciples, whatever you are. May you always be protected by Lord Narasimha Dev. I hope this finds you in good health. I continue to pray for you, blissful Krishna conscious, your well-wisher always, Jayapadara Swami. Please, as you know, Guru Maharaja's vision is to always stay connected with all his disciples worldwide. Send regular messages and receive regular updates from you. Questions you may have or share any difficulties you are facing. So it is helpful to keep all contact information accurate and updated. If there are any changes in your details, kindly share them too. And by WhatsApp message to the official care number or by posting in Jayapada Goswami app so that he can reach you easily. Here is a photo of Sri Radha Madhava of 1/1/2026 as a birthday gift. Your servant JPC care team. Hare Krishna Mataji, Radha Madhava photo, Anpirkaga Mataji. Thank you, Mataji. Thank Thank you, you. Mataji. Hare Krishna Thank you. Mataji. I think see யாருக்கு என்ன கிடைக்கணும்ன்றது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நம்ம அதை பத்தி நல்ல தான் blessing கிடைச்சிருச்சு என்ன மாதாஜி. அவ்வளவுதான். Hare Krishna Mataji. அவ்வளவுதான். இதுக்கு மேல என்ன வேணும்? எனக்கு ஒன்றும் வேண்டாம் மாதாஜி. இதே ஒரே போதும் ஒன்றுமில்லை எனக்கு. கோவிந்தா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்வளவுதான். See, நான் உங்ககிட்ட சொல்லணும் போல இருந்தது மாதாஜி. எல்லாருக்கும் அதனால no சொன்னேன். problem. No problem. Fine. No issues at all. எங்க ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது எங்க போயிடுச்சு? A very happy conscious birthday, Mataji. தேங்க்யூ மா. Hare Krishna Mataji, very happy birthday. Hare Krishna Mataji, Pushpa Mataji, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Mataji, many happy returns of the day. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna மாதாஜி, உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு இருந்தா போதும் வேணும் மாதாஜி, எங்களுக்கெல்லாம் வேணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கெல்லாம் வேணும் மாதாஜி. ஆசீர்வாதங்கள் தான் வேணும் மாதாஜி.
மாதாஜி நான் ஒண்ணு சொல்லிடுறேன். திஸ் இஸ் ஆஸ் பர் மை ரெக்கார்ட் மாதாஜி. என்னுடைய ஸ்கூல் ரெக்கார்டு பண்ணி மாதாஜி. ஏன்னா அதைத்தானே நான் எழுத முடியும் எல்லாத்துலயும் மாதாஜி. அந்த இது இனிஷியேஷன் டைம்ல அதான் எழுதி அனுப்புனேன் மாதாஜி. ஏன்னா அந்த காலத்துல மாதாஜி டீச்சர் அவங்களே எழுதிக்கிடுவாங்க டேட் ஆஃப் பர்த் எல்லாம். நாங்க ரெக்கார்ட் எல்லாம் கொடுக்கறது இல்லை மாதாஜி. பட் ஆக்சுவலி வந்து 15th ஆகஸ்ட் தான் எங்க வீட்டுல. அதுக்கு பிறகுதான் தெரியும் மாதாஜி. ஆஃப்டர் மாதாஜி மேரேஜ் இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி மங்கள ஆரத்தி பார்த்தாச்சு இன்னைக்கு காலையில. பார்த்தாச்சு, நல்லா 28 பேர் டோட்டலி இன்னைக்கு. ஓகே, பார்த்துட்டேன் மாதாஜி. மலையாளம் தான் ஃபர்ஸ்ட் போல் இருக்குல்ல. ஆமா, 160 people 170 people வராங்க. அனௌன்ஸ் பண்ணாங்க மலையாளம் ஃபர்ஸ்ட். ஆக்சுவலி அவங்க எல்லாமே வந்து ரெகுலரா வராங்க. எல்லாமே நம்ம நம்பர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸும் ஜாஸ்தி, நம்பர் ஆஃப் டிவோட்டிஸும் ஜாஸ்தி. ஓகே, மலையாளம்ல வந்து ஸோ தே ஆர் டூயிங் அப்படின்னா அவங்களுடைய சூழ்நிலைகள் வந்து எப்படி இருக்குன்றது வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ இப்போ கேரளத்தில் வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள். ஸோ அதாவது ஃப்யூச்சரில் போக போக அங்கே நம்ம சனாதன தர்மம் இருக்குமான்ற ஒரு சுச்சுவேஷன் லெவலில் இருக்காங்க. அதனால தான் அவங்க, அதாவது நம்ம எல்லாருமே கஷ்டம் வரும்போது மட்டும்தான் நம்ம இறைவனை வந்து தேடுவோம். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ரெகுலரா வந்து இந்த இதுல இருக்கணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாமே நமக்கு கிடையாது இல்லையா? அதுதான் ப்ராப்ளம். காண்டமைந்த பத்திய. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தயவு செஞ்சு பேக்ரவுண்ட்ல பேசுறவங்க எல்லாரும் மியூட்ல போயிடுங்க. எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்க வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் பகவதே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே. ஓகே, நம்ம இப்போ இந்த 2 ஸ்லோகம் முடிச்சிட்டு சச்சி சுதா அஷ்டகம் அதை வாசிக்கலாம். நாளைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாருமே வந்து மாதாஜியே அந்த கிளாஸ் கண்டினியூ பண்ண சொல்றேன். எனக்கு நாளைக்கு உஷா மாதாஜி கிடையாது, என்னதான் எடுக்க சொன்னாங்க. ஆனா எனக்கு வீட்டுல நாளைக்கு காலையில பூஜை இருக்கிறதுனால எனக்கு சடனா அந்த அரேஞ்ச்மெண்ட் ஆனதுனால எனக்கு நாளைக்கு காலையில கிளாஸ் எடுக்க முடியாது. ஓகே, ஐ வில் இன்ஃபார்ம் ராதிகா மாதாஜி ஒன்லி டு கண்டினியூ. நீங்க சச்சி சுதா அஷ்டகம், அடுத்து நாராயண கவச்சம், அடுத்து வந்து 108 ஸ்லோகாஸ், இது 3மே நாளைக்கு பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே மாதாஜி, கண்டிப்பா செய்யணும் மாதாஜி. எல்லாருமே ரொட்டேஷன், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு எல்லாருமே அப்புறம் சைத்தன்ய சரிதாமிரதம் வந்து வாசிக்கிறதுக்கான காமன் டைம் கேட்டிருந்தேன் நான். ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. 9 PM கிளாஸஸ்ல வந்து அவங்களே பண்ணிக்கிறேன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற டைம் வந்து ஒத்து வரலன்றதுனால. ஸோ அவங்க 10 நிமிஷம் 15 நிமிஷம் அங்கேயே ஒதுக்கிட்டோம். மிச்ச காலையில் 6 மணி கிளாஸு, மத்தியானம் 3 மணி கிளாஸு, 7 மணி கிளாஸு, இந்த கிளாஸஸ்ல இருக்கக்கூடியவங்க, அடுத்து பொதுவாக இருக்கக்கூடிய கிளாஸஸ்ல இப்போ காலையில் 5:30லேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடியவங்க, இந்த கிளாஸஸ்ல எல்லாமே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே காமனா எந்த டைம் வரீங்க, நீங்களே வந்து மத்திய லீலாவை எடுத்துட்டு வாசிங்க. ஓகே, மெயின் இப்போ சர்வபாம பட்டாச்சாரியாருக்கு கொடுத்த அறிவுரைகள் இல்லையா, பிரகாஷானந்த சரஸ்வதிக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகள், இது எல்லாமே வந்து அந்தந்த இன்சிடென்ட் எடுத்துட்டு நீங்க படிச்சீங்கன்னாக்கா ஸோ உங்களுக்கு வந்து அந்த அருவத்தன்மை பத்தி ரொம்ப சைத்தன்ய சரிதாமிரத்துல தான் ரொம்ப கிளியரா இருக்கிற உண்மை சொல்லணும்னா. எனக்கு பாகவதம்ல கூட வந்து
இம்பர்சனலுடைய இதை வந்து எதுக்கு வந்து அவ்வளோ அதாவது கவுண்டரா வந்து அதுக்கு வந்து விளக்கத்தை வந்து சைத்தன்ய மகாபிரபு கொடுத்துருக்கிறது வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல தான் நல்லா இருக்கு. அதனால நீங்க அதை வாசிங்க. ஓகேங்களா? இப்போ நாளையிலேருந்து டெய்லி வந்து ஒரு பர்டிகுலர் டைம் நீங்கள் யார் இந்த கிளாஸ் முடியும் போது எனக்கு சொன்னீங்கன்னா கூட நான் அந்த டைமே நான் வந்து டெம்பிள் கொடுத்துட்றேன். இந்த லிங்க் வந்து அந்த சமயத்தில் ஓப்பனாகவே இருக்கும். ஓகே, ஆனால் ஈவினிங்கில் வச்சுக்காதீங்க. ஏன்னா யார் வேணாலும் இந்த லிங்க் எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. காலையில் 8 மணி வரைக்கும் இது ஃப்ரீ கிடையாது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃப்ரீ இருக்கும் இது. அதனால் நீங்கள் எத்தனை மணிக்கு வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா அதோட ஐ திங்க் ஸ்லோகா கிளாஸஸ் வந்து ஐ திங்க் 11 to 12 வச்சுருக்காங்க. அந்த சமயத்துலேயும் வைக்காதீங்க. ஸோ அது தவிர்த்து மிச்சம் நாட்கள் வந்து நீங்கள் இந்த லிங்க் வந்து ஒரு காமன் டைம் வந்து சொல்லுங்கள். நான் வந்து டெம்பிளுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மெசேஜும் போட்டிருக்கேன் நான் இதில். ஸோ எனக்கு அப்டேட் கொடுத்தா போதும். டீச்சர்ஸ் தான் இன்புட்ஸ் கொடுக்கணும் இதுக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ டெய்லி அட்டெண்டன்ஸ் வந்து பபிதா மாதாஜியை வந்து அப்டேட் பண்ண சொல்லி ரெடி பண்ணிக்கணும். எவ்ரி வீக் வந்து நம்ம அட்டெண்டன்ஸ் வந்து காட்டணும். அவங்களுக்கு இங்கே யாராவது இருந்தால் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. சரிங்களா? டீச்சர்ஸ் நீங்கள் எல்லாருமே லெவல் 2 எடுக்கிறவங்க ஸோ அட்டெண்டன்ஸ் கொடுங்க. லெவல் 3 எடுக்கிறவங்க அட்டெண்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாம். இன்னைக்கு இந்த 2 ஸ்லோகத்தை முடிச்சுட்டு வில் கோ ஃபார் சச்சி சுதா அஷ்டகம். அதரம் மதுரம் அந்த பாட்டு வருது இல்லையா, அதே மெட்டில் தான் பாடணும். ஓகே, சேம் அதே இதில் வந்து போனோம்னாக்கா கரெக்டாக சேம் அந்த சச்சி சுதா அஷ்டகம் வந்து அழகாக இருக்கும். ஐ திங்க் கிருஷ்ணவேணி மாதாஜியோட ரெக்கார்டிங் வந்து ஐ திங்க் எல்லா குரூப்ஸ்லையுமே இப்போ போட்டிருக்காங்க. மணிமேகலை மாதாஜி, நான் தேங்க்யூ வெரி மச் சித்ரலேகா மாதாஜி ஃபார் ஷேரிங் தட். அவங்க அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற விதம் கூட வந்து போட்டிருக்காங்க. அதனால் வந்து நான் ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் தான் பார்த்தேன். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து அந்த மாதிரியே ஃபாலோ பண்ணி அந்த சச்சி சுதா அஷ்டகத்தை வந்து டெய்லி நீங்கள் அந்த காமன் டைமில் வந்து பாடணும். சச்சி சுதா அஷ்டகம் மற்றும் வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் அந்த 1 மணி நேரம் வாசிக்கிறதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். ஓகே, ஸோ அதுலேயுமே நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து யாராவது இன்னைக்கு வாசிக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த நாள் வந்து அவங்களே வாசிக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு விட்டு கொடுத்தாங்கன்றதுக்காக நானே வாசிக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஓகே, ஸோ அதனால எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சரி, அடுத்தவங்களை நம்ம ஹர்ட் பண்ண வேண்டாம். சரிங்களா? ஸோ அடுத்தவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கும் ஒரு ஆனந்தம் இல்லையா? அடுத்தவங்க ஆனந்தப்படுறதை பார்த்து ஆனந்தப்பட வேண்டியது தான் மேன்மையான ஒரு குணாதிசயம். ஓகே, எஸ், நம்ம வாசிச்சா நமக்கு ரொம்ப ஆனந்தம். அது நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாருக்குமே உண்டு அது. ஆனால் அவங்க வாசிக்கும் போது நம்ம மியூட்லேருந்து வாசிச்சுக்கலாம். அப்படி வாசிச்சிங்கன்னா நீங்கள் எல்லாமே கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே, நீங்களும் வாசித்த மாதிரி இருக்கும், அவங்களும் வாசித்த மாதிரி. ஆனால் ஸ்ரவணம் பண்ணணும். அடுத்தவங்க வாசிக்கும் பொழுது நம்ம கேட்கணும். அது ரொம்ப முக்கியம். ஓகே, ஸ்ரவணம் இருந்தால் தான் உங்களுக்கு கீர்த்தனமே கிளியர் ஆகும். ஸ்ரவணம் வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க, கேட்கக்கூடிய தன்மையை விட நான் சொல்லணுன்ற தன்மையை வந்து நம்ம மேல் நோக்கி இருந்தால் அது வந்து நமக்கு இடிக்கும். ஓகே, பக்தி பாதையில் இடிக்கும். அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஸ்ரவணத்துக்கு காலத்தை ஒதுக்குங்க. கேட்கும் தன்மையை வந்து வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கு, அதை எப்படி கேட்கணுன்றதை வந்து பக்குவமாக நீங்கள் கேட்டுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இந்த ஸ்லோகங்களுக்குள்ள போகலாம். ராஜன் பதீர் குரு அலம் பவதாம் யதுநாம் தைவம் பிரிய குலபதீஹ சிங்கர் வச்ச சிங்கரோ பவ அஷ்டவ ஏவம் அங்க பகவான் பஜதாம் குந்தோ முக்திம் ததாதி கர்ஷிஷே ஸ்மனா பக்தி யோகம். எஸ், கலாவதி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜன் பதி குரு அலம் பவதாம் யதூனாம் தைவம் பிரிய குலபதி க்வச்ச கிங்கரோவக அஸ்தவயே அஸ்தேவம் அங்க பகவான் பஜதாம் முகுந்தோ முக்திம் ததாதி ஹர்ஹிசேத் ஸ்மன பக்தி யோகம். ராஜன், ஓ எனது அன்பிற்குரிய மன்னனே, பதி காப்பவன், குரு குரு, அலம் உறுதியாக, பவதாம் உங்களின், யதுநாம் யதுகுலம், தெய்வம் வணங்கப்படும் தெய்வம், பிரிய பிரியமிக்க நண்பர்கள், குலபதி குலத்தின் தலைவர், க்வச்ச சில நேரங்களில், கிங்கர சேவகனாக கூட, உங்களின் பாண்டவர்களின், அஸ்து நிச்சயமாக, ஏவம் இவ்வாறு,
இவ்வாறு அங்க ஓ அரசனே, பகவான் முழுமுதற் கடவுள் பஜத்தாம் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் அபக்தர்கள் முகுந்த முழுமுதற் கடவுளான பகவான் முக்தி விடுதலை ததாதி அருள்கிறார். கர்ஹிச்சித் எந்த நேரத்திலும் ஸ்ம உண்மையில் ந இல்லை பக்தி யோகம் அன்புடைய பக்தி தொண்டு. மொழிபெயர்ப்பு சுகதேவ கோஸ்வாமி கூறினார், அன்பிற்குரிய மன்னனே, முழுமுதற் கடவுளான முகுந்தன் பாண்டவ யதுகுல உறுப்பினர்களை உண்மையில் காப்பவர் ஆகும். அவரே உனது குரு, வணங்குதற்குரிய தெய்வம், நண்பர் மற்றும் உனது செயல்கள் அனைத்தையும் இயக்குபவரும் அவரே. இதனை சொல்வதினால் ஒன்றும் இல்லை. அவர் சில சமயம் உங்கள் குடும்பத்திற்கு தூதராகவும் தொண்டராகவும் இருந்து சாதாரண பணியாளர்கள் செய்வதை போன்ற பணி செய்தார். பகவானின் கருணையினை பெறுவதற்காக தொண்டு செய்பவர்கள் பகவானிடமிருந்து விடுதலையினை மிக எளிதில் பெறுகின்றனர். ஆயினும் அவர் தனக்கு நேரடியாக தொண்டு செய்யும் வாய்ப்பினை ஒருவனுக்கு அத்துணை எளிதில் அளிப்பதில்லை. பொருளுரை பரீட்சித்து மகாராஜாவிற்கு உபதேசிக்கும் பொழுது சுகதேவ கோஸ்வாமி மன்னரை உற்சாகப்படுத்துவது அறிவுடைமை என்று கருதினார். ஏனென்றால் பல்வேறு குலங்களின் பெருமை மற்றும் புகழினை மன்னர் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகவேயாகும். இவற்றுள் மிகவும் புகழ் வாய்ந்தது பிரியவிரதனின் அரச குலமேயாகும். அக்குலத்தில்தான் ரிஷபதேவர் பிறந்தார். அதுபோல் துருவ மகாராஜனின் தந்தையான உத்தானபாதா மகாராஜாவின் குலமும் பெருமையுடையதே. அதில்தான் பிரித்து மன்னர் பிறந்தார். மகாராஜா ரகுவின் அரச குலம் புகழ் வாய்ந்ததே. ஏனென்றால் அங்குதான் ராமச்சந்திரமூர்த்தி பிறந்தார். யதுகுலம் அதிக புகழுடையதாகும். பரீட்சித்து மகாராஜா தனது குருகுலம் மற்ற குலங்களைப் போல் அத்துணை பெருமை உடையதாக இல்லை என்று நினைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணராகவும் ராமச்சந்திரமூர்த்தியாகவும் பகவான் ரிஷபதேவராகவும் மகாராஜா பிரித்துவாகவும் பிற குலங்களில் அவதரித்தது போல் குருகுலத்தில் பிறக்கவில்லை. ஆகையினால் பரீட்சித் மன்னர் சுகதேவ கோஸ்வாமியினால் இக்குறிப்பிட்ட ஸ்லோகத்தில் உற்சாகப்படுத்தப்படுகிறார். குருகுலமும் மிகச்சிறந்த பக்தர்களை பஞ்ச பாண்டவர்களை பெற்றதினால் புகழுடைய ஒன்றாகவே கருதப்பட வேண்டும். அவர்கள் குற்றமற்ற பக்தி தொண்டினை செய்தவர்கள் ஆவர். கிருஷ்ணர் குருகுலத்தில் பிறக்கவில்லையே தவிர பாண்டவர்களின் தூய பக்தி தொண்டினால் அவர்களுக்கு கட்டுப்பட்டவராகி பாண்டவ குலத்தின் பாதுகாவலராகவும் ஆன்மீக குருவாகவும் விளங்கினார். யதுகுலத்தில் பிறந்த போதிலும் பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்கள் மீதே அதிக அன்புடையவராக இருந்தார். உண்மையில் பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களின் பக்தி தொண்டிற்கு கடன்பட்டவராக சில சமயம் அவர்களின் தூதனாக கூட செயல்பட்டிருக்கிறார். அவர்களை பல்வேறு ஆபத்தான சூழ்நிலைகளில் வழிகாட்டியாக இருந்து காத்திருக்கிறார். ஆகையினால் மகாராஜா பரீட்சித்து பகவான் கிருஷ்ணர் தனது குடும்பத்தில் பிறக்கவில்லையே என்று கவலைப்பட தேவையில்லை. முழுமுதற் கடவுளின் நாட்டம் எப்போதும் தனது தூய பக்தர்களின் மீதே இருக்கிறது. மேலும் அவரது செயல்களில் இருந்து பக்தர்களுக்கு விடுதலை அத்துணை முக்கியம் வாய்ந்ததல்ல என்று மிக தெளிவாக தெரிகிறது. பகவான் கிருஷ்ணர் ஒருவனுக்கு விடுதலையினை மிக எளிதில் அளிக்கிறார். ஆனால் ஒருவனுக்கு தனது பக்தனாகும் வசதியினை அத்தனை எளிதில் அளிப்பதில்லை. முக்திம் ததாதி கர்ஹிசித் ஸ்தம் ந பக்தி யோகம். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பக்தி யோகமே பரமபுருஷ பகவானுடன் கொள்ளும் உயர்ந்த உறவிற்கு அடிப்படையாக இருக்கிறது என்பது உறுதியாக்கப்பெற்றுள்ளது. வீடு பேற்றினை காட்டிலும் அது மேன்மை மிக்கதாகும். பகவானின் தூய பக்தனுக்கு வீடு பேறு தானாகவே அருளப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நித்யானுபூத நிஜலாப நிவృత్త दर्शन श्रेयसी तद अदत् रशनया शिरसु सुब्ध बुद्धेः लोकस्यः करुणायाभं भयम् आत्मलोकम् आज्ञयान् नमो भगवते ऋषभाय तस्मै. गीता माताजी वासी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी.
नित्यानुभूत निजलाभ निवृत्ति कृष्णः श्रेयसि अद रसनाय स्थिरसुप्त बुद्धेः लोकस्य या करुणाय भयम् आत्मलोकम् आज्ञानम भगवते ऋषபாய தஸ்மை. நித்திய அனுபூத எப்பொழுதும் அவரது உண்மை அடையாளத்தில் உணர்வுடைய காரணத்தினால் நிஜ லாப நிவிருத்த ஸ்ருஷ்ணக அவர் நிறைவேற்றுவதற்குரிய ஆசைகள் ஏதுமில்லாதது தன்னுள் திருப்தியுற்றவர் ஆவார். ஸ்ரேயசி வாழ்வின் உண்மையான நலன் ஆதத் ரசனாய உடற்தானாக எண்ணி உலகத்தின் செயல்களை விரிப்பதினால் சிற நீண்ட காலமாக சுப்த உறங்குதல் புத்தி அவர்களது புத்தி லோகசிய மனிதர்களின் அவர்கள் பகவான் ரிஷபதேவர் கருணாய அவரது கருணையினால் அபயம் அச்சமின்றி ஆத்மலோகம் தனது உண்மை அடையாளம் ஆக்யாத் உபதேசித்து நம மரியாதைக்குரிய வந்தனங்களை பகவத்தே முழுமுதற் கடவுளுக்கு ரிஷபாய பகவான் ரிஷபதேவருக்கு தஸ்மை அவருக்கு. மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளான பகவான் ரிஷபதேவர் தனது உண்மை அடையாளத்தினை நன்கு அறிந்தவர் ஆவார். ஆகையினால் அவர் சுய நிறைவுடையவராக விளங்கினார். அவர் புலனுகர்ச்சிகள் எதையும் விரும்பவில்லை. அவர் மன உடையவராதலால் வெற்றி பெறுவதற்கான ஆசைகள் அவருக்கு தேவையற்றவனாயின. தேவையின்றி உடலோம்பிகளில் ஈடுபட்டு அதற்குரிய சூழல்களை உண்டு பண்ணுவோர் சுயநலம் மிகுந்த அறியாமை மிக்கவர்களாகவே இருந்தனர். தனது அளவற்ற கருணையினால் பகவான் ரிஷபதேவர் சுயநலத்தினை அடையாளம் காட்டியதோடு வாழ்க்கை லட்சியத்தையும் தமக்கு போதித்தார். ஆகையினால் பகவான் ரிஷபதேவராக அவதரித்த இறைவனுக்கு தம மரியாதைக்குரிய வந்தனங்களை செலுத்துவோம். பொருளுரை. இது இந்த அத்தியாயத்தின் சுருக்கமாகும். பகவான் ரிஷபதேவரின் செயல்கள் இதில் விளக்கப்பட்டிருக்கின்றன. முழுவதற் கடவுள் ஆதலினால் பகவான் ரிஷபதேவர் தன்னுள் நிறைவேய்வதற்காகவே இருந்தார். பரம்புருஷ பகவானின் பிரிவுகளும் உயிர்களும் ஆகிய நாம் பகவான் ரிஷபதேவரின் உபதேசங்களை பின்பற்றி தன்னிறைவு பெறுதல் வேண்டும். உடலோம்பும் எண்ணத்தில் தேவையற்ற தேவைகளை உருவாக்க கூடாது. ஒருவன் தன்னுணர்வு பெறும்போது அவன் தனது உண்மையான ஆன்மீக நிலையில் இருப்பதினால் போதுமான திருப்தி அடைகிறான். பகவத்கீதையில் 18.54 பிரம்ம பூதா பிரசன்னாத்மா நா சோஷதி நா காங்ஷதி என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதுவே அனைத்து உயிர்களின் லட்சியமாக இருக்கிறது. ஒருவன் இந்த உலகினுள் இருந்த போதிலும் பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதம் போன்றவற்றின் பகவான் அருளிருக்கும் உபதேசங்கள் பின்பற்றுவதனால் அவன் முற்றிலும் திருப்தி அடைந்தவனாகவும் ஆசை அற்றவனாகவும் சோகமற்றவனாகவும் வாழ முடியும். தன்னுணர்வின் மூலம் திருப்தி அடைவது ஸ்வரூபானந்தம் என்று அழைக்கப்படுகிறது. இருளில் நித்திய உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் ஆன்மா அவனது சுய நன்மையினை அறியாதிருக்கிறான். அவன் தனது உலக தேவைகள் நிறைவு செய்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியடைய முயல்கிறான். ஆனால் இது சாத்தியமானதன்று. அதனால் தான் ஸ்ரீமத் பாகவத்தில் நதே விது ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணு, அதாவது தனது அறியாமையின் காரணமாக பந்தப்பட்ட ஆத்மா முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளை சரணடைவதே தனது உண்மையான சுய நன்மை என்பதை அறிவதில்லை. உலகத்து சூழ்நிலைகளை சரிப்படுத்தி கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி அடைய முயற்சிப்பது பயனற்ற முயற்சியாகும். உண்மையில் அது சாத்தியமற்றதும் கூட. அவரது தனிப்பட்ட நடத்தை மற்றும் உபதேசத்தினால் பகவான் ரிஷபதேவர் ஆத்மாவிற்கு ஒளியேற்றி தனது ஆன்மீக அடையாளத்தில் எவ்வாறு சுய திருப்தி அடைந்தவர்களாகலாம் என்பதையும் அவருக்கு காட்டி அருளினார். இவ்வாறு ஸ்ரீ பாகவதம் 5ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயத்திற்கான பகவான் ரிஷபதேவரின் செயல்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தவர் பொருளைத்தும் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதான்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये
வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे। नमो महावदन्याय कृष्णप्रेमाय प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्वसे नमः। मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्णचैतन्य ईश्वरम्। ओके, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। राजन्पतिर्गुरुरलं भवदां यदूनां दैवं प्रियः कुलपतिः पच किङ्करो वः। अश्वत्येवमङ्ग भगवान् भजतां मुकुन्दो मुक्तिं तदाधिकर्हिषि समना பக்தி யோகம். இதெல்லாம் பலஸ்ருதியை பத்தி சொல்றதும் மற்றும் இந்த அத்தியாயத்தினுடைய அதாவது முடிவு பகுதி கன்க்ளூஷன். ஓகே, சுகதேவ கோஸ்வாமி கூறினார், அன்பிற்குரிய மன்னனே, முழுமுதற் கடவுளான முகுந்தன் பாண்டவ எதுகுல உறுப்பினர்களை உண்மையில் காப்பவர் ஆவார். அவரே உனது குரு, வணக்கத்திற்குரிய தெய்வம், நண்பர் மற்றும் உனது செயல்கள் அனைத்தையும் இயக்குபவரும் அவரே. இதனை சொல்வதினால் ஒன்றும் இல்லை. அவர் சில சமயம் உங்கள் குடும்பத்திற்கு தூதராகவும் தொண்டராகவும் இருந்து சாதாரண பணியாளர்கள் செய்வது போன்று பணி செய்தார். பகவானின் கருணை பெறுவதற்காக தொண்டு செய்பவர்கள் பகவானிடமிருந்து விடுதலையினை மிக எளிதில் பெறுகின்றனர். ஆயினும் அவர் தனக்கு நேரடியாக தொண்டு செய்யும் வாய்ப்பினை ஒருவனுக்கு அத்துணை எளிதில் அளிப்பது கிடையாது. 100% இல்லையா? டைரக்டா நம்ம பகவானுடைய தொண்டை செய்து நம்ம அந்த அங்கீகாரம் பெறுவது என்பது அவ்வளவு சுலபத்துல நமக்கு கிடைக்காது. பாண்டவர்களுக்கு கிடைச்சது இல்லையா? அந்த மாதிரி எதுகுல உறுப்பினர்களுக்கு கிடைச்சது. ஆனா எல்லாருக்கும் கிடைக்காது. மோட்சம் கூட பகவான் கொடுத்துருவார், ஆனா இது மட்டும் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவரையே விலைக்கு வாங்கக்கூடிய வேலை இது. அதனால ஒருத்தருடைய தூய பக்தி தொண்டு பகவானை ஈர்க்க வல்லது. பகவானே அவங்களுக்கு ஒரு சேவகம் பண்ணக்கூடியவரா மாறிடுவார். அதனால அவ்வளவு சுலபத்துல அதை அங்கீகரிக்கவே மாட்டார். இந்த இடத்துல மீண்டும் பொருளறையில ரொம்ப அழகா சில பிரபுபாதர் ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதாவது ரகுகுலத்துல ராமச்சந்திர பிரபு, அதே மாதிரி உத்தானபாதனுடைய இதுல பிருது மகாராஜ், துரு மகாராஜ் மாதிரி பிருது மகாராஜ். அடுத்து இந்த பிரியாவர்தனுடைய இதுல ரிஷபதேவர், பரத மகாராஜ். இந்த லீனேஜ்ல எல்லாமே புகழ் வாய்ந்த மன்னர்கள் அதுவும் தர்மத்தை அறிந்த மன்னர்கள் ஆண்டிருக்காங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது தன்னுடைய குலத்துல யாருமே இல்லைன்னு அவர் ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா? பாண்டவர்கள் இருந்தார்கள் இல்லையா? பாண்டவர்கள் தெய்வீக குணங்களை பெற்றவர்கள். அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு இன்னலினுடைய அதாவது நின்னலை தீர்க்குபவராக இல்லையா, அதை தீர்த்து வைக்கக்கூடிய அந்த சொல்யூஷன் ஃபைண்டரா தான் இருந்தார் பகவான் இல்லையா? அவரே பணி செய்ய வேண்டியது, அந்த மாதிரி பணி செய்திருக்கார். அதனால உன்னுடைய லீனேஜிலுமே குறைவானது கிடையாது அப்படிங்கிறதுமே ஸ்ரீல பிரபுபாதர் இந்த விளக்கத்துல கொடுக்குறார். நம்ம அதை பார்க்கலாம் இல்லையா? பாண்டவ எதுக்குள்ள உறுப்பினர்களை உண்மையில் காப்பவராகும் அப்படின்னா அவங்கள மட்டும்தான் காப்பாரா என்ன? பகவான் எல்லாரையுமே ரட்சிக்கக்கூடியவர்கள் தான் பகவான் இல்லையா? எந்த பாரபட்சமும் கிடையாது பகவானுக்கு இல்லையா? ஆனாலும் தன்னையே நம்பி இருக்கிறவங்களுக்கு இன்னும் கேரிங் நிறைய பண்ணிப்பார் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். நாம கூட யாரையாவது நம்பி போகும்பொழுது அவங்க நம்மளை எப்படி ரட்சிக்கிறாங்களோ அது போல தன்னை நம்பி வந்தவர்களை பகவான் ஒரு கொஞ்சம் அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா அவங்கள கேரிங் உண்டு. ஆனா எல்லாருக்குமே சமமாக கொடுக்கும். இதுக்கு உதாரணம் என்ன சொல்லுங்க? அதாவது மகாபாரத போர்ல அவரை எதிரில் இருந்த பொழுது, பகவான் எதிரில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது யாரெல்லாம் அந்த அந்த மகாபாரத போர்ல உயிரை நீத்தார்களோ அவங்க எல்லாருமே வைகுண்டங்களுக்கு சென்றார்கள். ஆனா அந்த கருணை பகவான் கொடுத்தார். அந்த மகாபாரத போர்ல மரணித்தவங்களுக்கு எல்லாருக்குமே வைகுண்டம். அதுவும் பகவானை இப்போ பீஷ்ம தேவருக்கு தான் அந்த மாதிரி ஒரு
வாய்ப்பு இருந்தது. பின்னாடியே உட்கார்ந்திருந்த அர்ஜுனருக்கு பகவானுடைய தரிசனத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை இல்லையா? ஆனா அவர் முன்னாடி தோண்டி இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு என்பது கிடைச்சது இல்லையா? அப்படி மரணித்தவர்கள் எல்லாருமே வந்து பகவானுடைய திருநாட்டை சேர்ந்தார்கள் என்பது நம்ம இந்த பாகவதத்துல இருந்து படிக்கிறோம் இல்லையா? கிருஷ்ணர் தூதராகவும் சென்றார். அதே மாதிரி வந்து தேரோட்டியாகவுமே வந்து அர்ஜுனருக்கு வந்து அதாவது சாதாரண பணியாளர்கள் செய்வது போன்ற பணி வந்து செய்தார் இல்லையா? இப்போ சூத்திரன் செய்ய வேண்டிய வேலையை வந்து பகவான் செய்தார் இல்லையா? தேரோட்டியாக. ஸோ அதனால பகவானுடைய கருணை பெறுவதற்கு தொண்டு செய்பவர்கள் பகவானிடமிருந்து விடுதலை பெறுவது மிக எளிது. அதாவது நம்ம மோட்சத்தை கேட்டா பகவான் சுலபமா கொடுத்துருவார். ஆனா கிருஷ்ண ஆகர்ஷணியை வந்து கொடுக்க மாட்டார். ஏன்னா அவரே வந்து அவங்களுக்கு சேவகம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவார். அதனாலதான் இம்மீடியட்டா கொடுக்க மாட்டார். பாண்டவர்களுக்கு உண்டு, குந்தி தேவிக்கு உண்டு, பீஷ்ம பிதாமகருக்கு கூட பாத்தீங்கன்னா கடைசி தருணத்துல வந்து அவருடைய தரிசனம் இது எல்லாமே கொடுக்கிறார் இல்லையா? பரிஷத் மகாராஜாவிற்கு உபதேசிக்கும் பொழுது சுகதேவ கோஸ்வாமி மன்னரை உற்சாகப்படுத்துவது அறிவுடைமை என்று கருதினார். இப்ப இத்துணை அதாவது புகழ் வாய்ந்த மன்னர்களை பற்றி எல்லாம் கேட்கும் பொழுது தன்னுடைய பரம்பரையிலுமே அதாவது குரு வம்சத்திலுமே யாரும் அப்படி புகழ் வாய்ந்தவர்கள் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கு இல்லையா? அவங்கள பத்தி படிக்கிறது கேட்கறத பத்தி. அதனாலதான் இப்ப வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து அவருக்கு வந்து ஊக்குவிக்கிறார். ஏனென்றால் பல்வேறு குலங்களின் பெருமை மற்றும் புகழை மன்னர் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகவே ஆகும். இவற்றுள் மிகவும் புகழ் வாய்ந்தது பிரியாவதனுடைய அரச குலமே ஆகும். அக்குலத்துல வந்து ரிஷபதேவர் மற்றும் பின்னாடி பரத மகாராஜர். மேலும் வந்து அது போல துருவ மகாராஜின் தந்தையான உத்தானபாதனுடைய பரம்பரையிலுமே வந்து பெருமை குடைத்தான். அதில் தான் பிருது மகாராஜாவும் துருவ மகாராஜமே தோன்றினார்கள். ஸோ எல்லாமே வந்து புகழ் பெறுவதற்கான காரணம் ஸோ அதாவது பகவான் அந்த குலத்தில் பிறந்தால் மட்டும் வந்து அந்த அந்த பெருமை என்பது கிடையாது. பகவான் வந்து பாண்டவர்களுடைய இதுல வந்து அவர் பிறக்கவில்லை என்றாலும் அவர்களோடையே கடைசி வரைக்கும் இருந்தார் இல்லையா? அததான் பார்த்தோம். ஸோ அந்த பெருமையும் உண்டு என்பதை பார்க்கணும். ஸோ ஏன்னா அவர் சும்மா இருக்கல, இவங்களுக்கு வந்து அவருமே வந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். பகவானுமே அவர் செயல்பட வேண்டிய அவசியமே கிடையாது, ஆனால் செயலில் அவர் ஈடுபட்டு கொண்டிருந்தார். ஓகே, அரச குலம். ஏனென்றால் அங்குதான் ராமச்சந்திரமூர்த்தி பிறந்தார். எது குலத்திலுமே சாரி இதுல ரகுகுலத்துல எது குலத்துல கிருஷ்ணர் பிறந்தார் இல்லையா? பரிஷித்தி மகாராஜ் தனது குருகுலம் மற்ற குலங்களைப் போல அத்துணை பெருமை உடையதாக இல்லை என்று நினைத்திருக்க வேண்டும். அவர் ஏதாவது எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பார். அதுக்காக தான் இந்த ஸ்லோகமே வந்திருக்கு. ஏனென்றால் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணராகவும் ராமச்சந்திரமூர்த்தியாகவும் பகவான் ரிஷபதேவராகவும் இல்லையா மன்னர் பிருத்துவாகவும் பிற குலங்களில் அவதரித்த போல் குருகுலத்தில் யாருமே பிழைக்கிறையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். ஆகையினால் பரிஷித் மகாராஜ் மன்னர் சுகதேவ் கோஸ்வாமினால் இக்குறிப்பிட்ட ஸ்லோகத்தில் வந்து உற்சாகப்படுத்தப்படுகிறார். ஸோ அவரையுமே எந்தூசியாசமா எடுத்துட்டு வரணும் இல்லையா? இல்லைன்னா சோர்வடைவாங்க. 7 நாள் பகவானை பற்றி கேட்கக்கூடியதுக்கு கண்டினியூஸா உட்கார்ந்துருக்கார். குருகுலமும் மிகச்சிறந்த பக்தர்களையும் பஞ்ச பாண்டவர்களையும் பெற்றதினால் புகழுடைய ஒன்றாகவே கருதப்பட வேண்டும். ஏன்னா அவங்க எல்லாருமே தேவர்களுடைய பிள்ளைகள் தான் இல்லையா? ஸோ அவர்கள் குற்றமற்ற பக்தி தொண்டினை செய்தவர்கள், அதாவது பியோர் டிவோஷன் சர்வீஸ். கிருஷ்ணர் குருகுலத்தில் பிறக்கவில்லை தவிர எல்லா செயல்களுமே அவர் செய்தார். அவர் வந்து இல்லையா பாதுகாவலராகவும் ஆன்மீக குருவாகவும் விளங்கினார். மேலும் வந்து எது குலத்தில் பிறந்த போதிலும் பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்கள் மீது அதிக அன்புடையவராக இருந்தார். அவங்கள வச்சுதான் அவர் வந்து பாரத போரையே செய்தார் இல்லையா? மேலும் பார்த்தனிடத்தில் அதாவது அளப்பரியாத அன்பு அது இந்த அவதாரத்தின் போதும் கிடையாது, முந்தைய அவதாரங்களிலுமே பார்த்தன் வந்து பிறந்திருந்தார். ஸோ அந்த மாதிரி அன்பு கொண்டிருந்தார். உண்மையில் அதாவது சில சமயம் அவர்களின் தூதனாக கூட செயல்பட்டிருக்கிறார். அவர்களை பல்வேறு ஆபத்தான சூழ்நிலைகளில் வழிகாட்டியாகவும் இருந்திருக்கிறார். இதை நம்ம பார்க்கும் பொழுது அதாவது வனவாசம் செல்லும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அதாவது பகவான் அவங்களுக்கு வந்து இந்தந்த செயல்கள் வந்து சொல்லியிருந்தார். அர்ஜுனருக்கு போய் தபஸை செய்து சிவபெருமானிடமிருந்து பாதுபதாஸ்திரம் பெறணும், பல திவ்யாஸ்திரங்கள் எல்லாம் பெறணும்ன்றது வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதை எல்லாமே அவர் பெற்றார். மேலும் வந்து பீமனுக்கு வந்து இது அனுமன் இடத்துல வந்து இந்த போர்ல வந்து எப்படி வந்து எதிர்கொள்ளக்கூடிய அந்த அந்த
விஷயங்களை பற்றி இல்லையா, எப்படி அதை வந்து கிரகிக்கிறது. ஏன்னா பீமன் வந்து வலிமை வாய்ந்தவன் இல்லையா, ஸோ விருகோதரணம் கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது கடினமான வேலையை ஆற்றக்கூடியவன் பீமன். கடினமான வேலையை ஆற்றும் பொழுது இந்த சூசகமான இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவ்வளவு எளிதில் வந்து புரியாது அப்படிப்பட்ட நபர்களுக்கு இல்லையா. கிராஸ் ஆக்டிவிட்டீஸ்ல தான் ஈடுபடுறவங்களுக்கு வந்து ஷட்டில்ல நடக்கக்கூடிய மென்மையான விஷயங்கள் வந்து அவ்வளோ மைண்ட்ல போவாது. ஓகே, ஸோ அப்போ நீ போர் புரியும் பொழுது இந்த அதாவது ஸ்தூல உடலும் வேலை செய்யணும், அதே மாதிரி புத்தியும் வேலை செய்யணும். அவருக்கு இருக்கக்கூடிய நாலேஜ் இருக்கு, ஆனா இன்னும் வந்து இந்த இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எல்லாமே வந்து எந்த இடத்துல அவர் வந்து போய் கத்துன்றது, அது இங்க ஏதோ பஞ்சகம் நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ அது ஹனுமன் இருந்த இடம் வந்து ஒரு பஞ்சகம்னு சொல்லுவாங்க. அது முன்னாடி ஏதோ ஒரு வார்த்தை இருக்கு கண்டினியூஸா, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு ஹனுமனை நோக்கி மாதாஜி சமந்த பஞ்சகம். சமந்த பஞ்சகமா? சமந்த பஞ்சகம் கிடையாது. சமந்த பஞ்சகம் இஸ் டிஃபரெண்ட். அந்த இடத்துல போர் நடந்தது. ஓகே, மகாபாரத போர். ஓகே, குருஷேத்திரத்துல சாமந்த பஞ்சகத்துல வந்து போர் நடந்தது. ஆனா இதுக்கு ஏதோ ஒரு பஞ்சகம் தான் இருக்கு, ஆனா அங்க கிடையாது. இருங்க ஒரு வாட்டி நான் செக் பண்ணிட்டு தான் சொல்லணும். செக் பண்ணிட்டு சொல்றேன், நம்ம பார்ப்போம். ஸோ அந்த இடத்துல இங்க இருக்கு, இங்க வரல எனக்கு. ஓகே, நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என்னுடைய அந்த இயலாமை எல்லாரும் நீங்க கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ அங்கே வந்து ஹனுமன் இடத்துல வந்து அவர் வந்து எப்படி சூக்ஷ்மமான நிலையில வந்து ஃபோக்கஸ்டா, ரொம்ப முக்கியம். அதாவது போர் இதுல வந்து போர், அதாவது அந்த போர் கலையே எப்படிப்பட்ட கலைன்னா, நம்ம வந்து நுண்ணியமா அதை வந்து கவனிக்கிறோம் இல்லையா. ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிச்சு தான் நம்ம வந்து இப்போ ஒரு வில்லை எய்கிறார் என்றால் அர்ஜுனர் எப்படி பார்ப்பார், அந்த பறவை இருக்குன்னா பறவையினுடைய கண்ணு வரைக்குமே எய்யணும்னு சொல்லிட்டு இவர் துரோணாச்சாரியர் சொன்ன பொழுது அதை நோக்கி கரெக்டாக வந்து அம்பை விடுத்தார் இல்லையா. அப்படி ஒரு போக்கஸ்டான பார்வை வந்து இருக்கணும். ஸோ அந்த நிலையை வந்து இந்த பயிற்சி வந்து எப்போ உதவினது என்றால் பீமன் என்ன பண்ணுவான், துரியோதனனை வதைக்கும் பொழுது இது உதவியது அவருக்கு. ஏன்னா அவனை எங்க அடிச்சா அவனுடைய பிராணன் போகுன்றது தெரியாம அவங்க தத்தளிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் அது இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது, ஏன்னா கதாயுத யுத்தத்துல வந்து இடுப்புக்கு கீழே வந்து கண்டிப்பா அடிக்க மாட்டாங்க, இடுப்புக்கு மேலதான் இல்லையா. ஆனா அவனுடைய பிராணன் வந்து அவனுடைய தொடையில தான் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியறதுக்கு வரைக்குமே அதாவது பீமன் வந்து அதிகமான அதாவது கஷ்டத்தை வந்து அனுபவித்து கொண்டிருப்பான். ஏன்னா அவனுடைய உடம்பு முழுவதுமே வஜ்ரமாக மாறி இருக்கிறது இல்லையா, காந்தாரியினுடைய பார்வையினால், இடுப்பு பகுதியை தவிர. அந்த உண்மை வந்து பாண்டவர்களுக்கு தெரியாது. ஸோ மேலும் வந்து பலராமர் வந்து நீ வந்து இவங்களுக்கு உதவவே கூடாது அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியுமே வாங்கிட்டார். ஸோ அவங்களே வந்து மனிதர்கள் வந்து தங்களுடைய புத்தியை உபயோகப்படுத்தி அந்த போரை வந்து இந்த ஒரு நாள் போரை வந்து நீ வந்து விட்டுடணும், அந்த வாக்குறுதியுமே வந்து கிருஷ்ணர்கிட்ட வாங்கிடுறார். ஏன்னா இது எல்லாம் கூட சகினியுடைய செயல் இல்லையா. ஸோ கூடவே இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வந்து எஸ் அவனுடைய தொடையில தான் இருக்கு அவனுடைய பாவம் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரே நிமிஷத்துல வந்து பீமன் வந்து துரியோதனனை வதைத்திருப்பான் இல்லையா. ஆனா அதை சொல்லாமலே இருக்கும்போது ஒவ்வொரு பகுதியா அவங்க வந்து நினைக்கிறாங்க இல்லையா. ஆனா அந்த அந்த சூக்ஷ்மமான அந்த புத்தி வந்து அந்த சமயத்துல வந்து அடி வாங்கும் பொழுது பீமன் வந்து நிறைய இடங்கள்ல வந்து உபயோகப்படுத்துவார். ஸோ இப்படி ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு காரியத்திற்கு வந்து அனுப்பப்பட்டார்கள். இவங்க அஸ்வினி குமாரர்களிடத்துல சென்றார்கள், தவம் இருந்து அந்த தெய்வீக அதாவது ஔஷதிகள் அதை பத்தியான நாலேஜ் எல்லாமே அந்த அஸ்வினி குமாரர்கள் கிட்ட இருந்து கத்துண்டு வராங்க இல்லையா. ஆனா திரௌபதிக்கும் அதாவது யுதிஷ்ட மகாராஜாவுக்குமே என்ன கட்டளையிடப்பட்டது என்றால் பகவானால், நீங்க வந்து வரவங்களுக்கு வந்து பக்தர்களுக்கு எல்லாம் வந்து உணவு பரிமாற வேண்டும், யோகிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் தொண்டு புரிந்து நீங்க புண்ணியங்களை சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொன்னார் அட்வைஸ். ஓகே, அந்த காட்டத்துல துரியோதனன் என்ன பண்ணுவான்னாக்கா, வேண்டுமென்றே துர்வாச முனிவர் என்ன பண்ணுவார், ஆக்சுவலி நீ வந்து அவங்க காலம் கடந்த நிலையில போயிட்டு
உணவு உணவு வேலை முடிந்த பிறகு அவங்களுக்கு உணவு வேண்டும், உணவு உண்வதற்காக வந்திருக்கோன்ற அந்த ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துகிறார் இல்லையா? அங்கே அழைக்காமலே வந்தார் நம்ம கண்ணபிரான் இல்லையா? ஸோ வீட்டில் அன்னம், அதாவது வந்து அன்னம் கிடையாது, அந்த பாத்திரம் ஒரு முறை தான் சமைக்கப்பட்டிருக்கு, இனிமே சமைக்கிறதுக்கு அங்கே உணவு கிடையாது, உணவு பதார்த்தங்கள் கிடையாது. ஸோ அவ்வாறு இருக்க எப்படி வந்து வந்திருக்கக்கூடிய துர்வாச முனிவரும் அவரோடு இருக்கக்கூடிய சிஷ்யர்களுக்கு உணவு பரிமாற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும் பொழுது அங்கே யுதிஷ்ட மகாராஜாவுக்கும் திரௌபதிக்குமே வந்து ரொம்ப சங்கடம். ஸோ அவங்க வந்து இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கும் பொழுது அழைக்காமலே பகவான் அங்க வந்தார் இல்லையா? அந்த குடியில இருந்த ஒரு பாத்திரத்தில் இருந்த ஒரு பருக்கை எடுத்து அவர் உண்டதால் அனைத்து ஜீவன்களுடைய பசியும் ஆறிவிட்டது அப்படிங்கிறதுமே நாம இல்லையா? சோ இந்த மாதிரி ஒரு சூழலைகள், ஒவ்வொரு சூழலிலுமே வந்து பகவான் அவங்களுக்கு வந்து அருள் புரிந்திருக்கார். நமக்கும் புரிந்து கொண்டு தான் இருக்கிறார், அதை நாம உணரணும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில பகவான் எங்கெல்லாம் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்றைய ஒரு சம்பவம், நேற்று ஆலயத்திற்கு போகும்போது நீங்க ஆதி ஆதி அது என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஒரு இது பண்ணுவாங்களே, நான் இன்னைக்கு ஒரு ஃபெஸ்டிவல்னா ஆதி ஐ திங்க் கீதா மாதாஜி அது என்ன சொல்லுவாங்க, ஆதிவாஷ் இல்லையா? ஆதிவாஷ் பண்ணுவாங்க, அதாவது ஒரு சங்கல்பம் மாதிரி. மேலும் வந்து நாளைக்கு இந்த அதாவது ஒரு இது மாதிரி கட்டுவாங்க, மஞ்சள் கயிறு. ஸோ காப்புன்னு சொல்லுவாங்க மாதாஜி. காப்புன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஆனா இது வந்து ஆதிவாஷம் சொல்லுவாங்க. ஸோ அதாவது சங்கல்பம் மாதிரி தான். நாளைக்கான பூஜைக்கு இன்றைக்கு வந்து அதாவது விரதம் இருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு வந்து நாளைக்கு பூஜை எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா, அதாவது நல்ல ஒரு பிளிஸ்ஃபுல்லா நடக்கணும் மற்றும் தேவர்களுக்கு எல்லாமே வந்து அழைப்பு விடுக்கிறதுன்னு கேள்விப்பட்டேன் நான். இது ஒரு எக்ஸ்ட்ரா சொன்னாங்க. ஸோ அங்கேயும் கோயில்ல இது நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா நேற்று கோயிலுக்கு போயினப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு, அங்கே பூ சேவை ஆயிடுச்சு. வீட்டில் வந்து லேட்டா வந்தா கண்டிப்பா கஷ்டப்படும் இல்லையா? அதனால தைரியமா ஜெகநாதா ஸோ கால் பண்ணி சொன்னேன். ஆனாலுமே கோவமா இருந்தாங்க. இருந்தாலுமே வந்து வீட்டுக்கு வந்த பிறகு எல்லாருமே சைலண்டா இருந்தாங்க. ஸோ எல்லாமே பகவான் பார்த்துப்பார். ஸோ நான் அப்பவே சொல்லிட்டேன், ஜெகநாதா இது உன்னுடைய சேவை, அதுவும் எதுக்கு கதாயுதத்திற்கு வந்து அதாவது யாரு பலராமருடைய கதாயுதத்துக்கு வந்து ஆரம், அதுக்கு தான் ஃப்ளவர் கட்டிங். ஓகே, கடைசியில பண்ணிட்டு இருந்தாங்க அந்த ஃப்ளவர் சேவைக்கு வந்து இப்பதான் நினைச்சேன் நித்யானந்த பிரபு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு இல்லையா? அதை கண்டிப்பா நாம செய்யறதுக்கான மனசோட நம்ம போய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த வாய்ப்பை வந்து உபயோகப்படுத்திக்கணும். சோ இங்க கூட முருகனுக்கு நாளைக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு நாள், தைப்பூசம் மாட்டாங்க. முருகன் கோயில்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். சோ அதனால வந்து நம்ம இது என்னது ஸோ அந்த மாதிரி சேவையை பண்ணிட்டு 9:15 தான் வந்தேன் வீட்டுக்கு நான். ஸோ 9:15 வந்தப்போ எதுவுமே இல்லை, சைலண்டாக வந்து உட்காந்து 1 மணி நேரம் படிக்கிறதுக்கு கூட முடிஞ்சது. நைட்டில் படிக்கவே முடியாது, ஆனால் படிச்சுட்டு தூங்கணும் அந்த மாதிரி. ஏன்னா நாளைக்கு எக்ஸாம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஸோ ஒன்னொன்று விஷயத்துலையுமே இதெல்லாம் நாம் செய்கிறோம்னு நினைக்கிறோமா? ஒவ்வொரு விஷயத்துலையுமே இறைவன் கருணை புரிந்து கொண்டு தான் இருக்கிறார். ஸோ ஏன் நான் என்னுடைய செயல்களை வந்து உங்களுக்கு, அதாவது நான் அனுபவப்படுறது எல்லாமே இங்கே எடுத்துரைக்கிறேன்னா உங்களுக்கும் இதே மாதிரி அனுபவங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனா அதை வந்து நம்ம இறைவனுடைய கருணையா இல்லையா என்பதை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும் இல்லையா? அதை நாம முக்கியமா நம்ம ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது அதுதான். ஒவ்வொரு க்ஷணமுமே நாம் இறைவனை சார்ந்துதான் இருக்கோம். வித்தவுட் அவருடைய கருணை இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு அடி கூட எடுத்து முன்னாடி போக முடியாது. ஸோ அந்த ஒரு நிலையை வந்து நாம உணர ஆரம்பிக்கணும். நேத்து அல்ல ஜெகநாதருடைய கருணையால அந்த பூ சேவை பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது இல்லையா? ஸோ இல்லைன்னா கண்டிப்பா அந்த பூ சேவையில நான் இடம்பெற்று இருக்க மாட்டேன். எவ்ரி மொமெண்ட் இட் இஸ் த மர்சி. இந்த சேவையிலுமே மர்சி தான், எல்லாத்துலயுமே வந்து நம்ம இந்த குழுமி இருக்கக்கூடிய இந்த சேவையுமே மர்சி தான். ஸோ கடவுளுடைய கருணை இல்லை என்றால் நாம் இந்த இடத்துல அமர்ந்து இதை வாசிக்க முடியாது. ஸோ அந்த மேன்மையான நிலையை நாம உணரணும். ஸோ இறைவன் எல்லாருக்குமே அருள் புரிகிறார், எல்லாருக்குமே உண்டு. ஸோ வித்தவுட் எந்த பேதம் இல்லாம வித்யா வினய சம்பன்னே இல்லையா?
பிராமணே கவி ஹஸ்தினி இல்லையா? அத்தகைய ஒரு மனப்பான்மை பகவானத்துல மேலோங்கி இருக்கு இல்லையா? அதனாலதான் எந்த ஜீவன்களையுமே அவர் வேறுபடுத்துறது கிடையாது. சோ அப்படி கருணை வந்து எல்லா ஜீவன்களுமே இங்க வாழ்ந்து நன்னிலை பெற்று மீண்டும் தன்னுடைய தளத்தை வந்து சேரணும்ன்றதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு. அதனால நாம அப்படிப்பட்ட செயல்களில் நாம் ஈடுபட்டு பகவானுடைய திருநாட்டு அவர் வந்து மோட்சத்தை வந்து சுலபமா கொடுத்துருவார். ஆனா தன்னையே விலைக்கு வாங்கக்கூடிய அந்த செயலை வந்து அவர் அவ்வளவு எளிதில் வந்து கொடுக்க மாட்டார் தன் பக்தனுக்கு. முக்தி ததாதி கர்ஹிஷித் ஸ்மனா பக்தி யோகம், அதாவது முக்தி ததாதி கர்ஷித் கொடுத்துருவார், முக்தி வந்து கொடுத்துருவார். ஸ்மா நா பக்தி யோகம், அதாவது அந்த பியூர் டிவோஷனல் வந்து அவ்வளவு சாமானியமா கொடுக்க, நான் பக்தி யோகம் கொடுக்க மாட்டார் அவர் வந்து. ஓகே, ஸோ நேரடியாகவும் மறைமுகமாகவும் பக்தி யோகமே பரமபுருஷ பகவானுடன் கொள்ளும் உயர்ந்த உறவிற்கு அடிப்படையாக இருக்கிறது. அதுதான் பேஸே, அடித்தளம் இல்லையா? ஒரு வீட்டுக்கு எப்படி கடகாலோ அந்த பக்தி யோகம் தான் வந்து கடகாலே நம்ம இறைவனோட சம்பந்தப்படுத்திக்கிறதுக்கு. வீடு பேற்றினை காட்டிலும் அது மேன்மையான வீடு பேர் யாருக்கு வேணாலும் பகவான் வந்து கொடுத்துருவார் இல்லையா? ஏன்னா அவருடைய நாம கூட நம்ம கிட்ட இன்னொரு வஸ்து இருக்குன்னா யாருக்காவது கொடுக்கணும்னு நினைச்சா நம்ம மனசுல என்ன தோன்றதோ அது கொடுப்போம் இல்லையா? அது போலதான். ஆனா பகவானுக்கு கிரைட்டீரியாஸ் உண்டு. நம்ம எந்த அளவுக்கு உண்மையிலே வந்து பக்தி பண்றோம் இதெல்லாமே வந்து கிரைட்டீரியாஸ் உண்டு. அதெல்லாம் வந்து செக் பாயிண்ட்ஸ் வச்சிருப்பார் இல்லையா? ஆனா அதுல எந்த எதிர்பார்ப்பு இல்லாம செய்யக்கூடிய பக்திக்கு கூடவே இருப்பார் பகவான் எப்பவுமே. பகவானின் தூய பக்திக்கு பக்தனுக்கு வீடு பேர் தானாகவே அருளப்படும். அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஆனா பக்தி தொண்டு மட்டும் அவர் வந்து அவ்வளவு சுலபத்துல நமக்கு தூய பக்தி தொண்டு, நார்மலான பக்தி தொண்டு பண்ணுவோம். ஆனா அதுல எத்தனையோ அஜ்ஞானத்தினால வந்து நாம் வந்து அதாவது அனர்த்தங்கள் எல்லாம் நாம் செய்கின்றோம். ஸோ அதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும். நம்ம மெயினா இன்னைக்கு நித்யானந்த பிரபுஜிக்கு மகாராஜ் சாரி நித்யானந்த பிரபு கிட்ட நம்ம என்ன வேண்டணும் ஆக்சுவலின்னா, நம்ம அனர்த்தங்களை செய்யாமல் பக்தி தொண்டு பண்ணணும். அவ்வளவுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, இந்த மட்டும் நம்ம பிரார்த்திக்கலாம். அனர்த்தங்களை தவிர்த்தாலே அதுக்கப்புறம் நம்ம ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும். அனர்த்தங்களால் தான் நமக்கு வந்து நிறைய தடை கற்களை வர்றது இல்லையா? நித்யானுபூத நிஜலாப நிவத்த தர்ஷன ஸ்ரேயசி அதத்ரஷனயா சிரசுப்த புத்தே லோகஸ்ய கருணாய பயம் ஆத்மலோகம் ஆக்யா நமோ பகவதே ருஷபாய தஸ்மை இல்லையா? அதாவது பிரம்மசங்கீதா அவருடைய மெட்டு அதே விதம். ஸோ முழுமுதற் கடவுளான பகவான் ரிஷபதேவர் தனது உண்மை அடையாளத்தினே அவருக்கு தெரியும் இல்லையா? தான் ஒரு பகவானுடைய அம்சம் என்பது அவருக்கு தெரியும். ஆகையினால் அவர் சுய நிறைவுடையவராக இருந்தார், செல்ஃப் கண்டெய்ன்டு, அதாவது சுய திருப்தி கொண்டவராக இருந்தார். யாருக்கு இந்த சுய திருப்தி எனக்கூடிய அந்த பாவனை இருக்கோ அவங்களுக்கு இறைவன் எளிதில் வந்து அடைய பெறுவார். ஓகே, பக்தனாக இருந்து சுய திருப்தி அடையக்கூடிய அந்த பாவத்தை வந்து யார் ஒருத்தர் வந்து உணர ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா பகவான் வந்து அருள் பாலிப்பார். அவர் புல நுகர்ச்சிகள் எதையும் விரும்பவில்லை இல்லையா? பகவான் வந்து அதாவது இந்த சென்ஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஆனந்தத்தை எதையுமே அவர் விரும்பல. அவர் எதிர்பார்க்கறது என்னது? பேரானந்தத்திற்கான செயல், சிற்றின்பத்திற்கான செயல் கிடையாது. அவர் மன நிறையுடையவர் ஆதலால் வெற்றி பெறுவதற்கான ஆசைகள் அவருக்கு தேவையற்றவையாகும். வெற்றி தோல்வி எல்லாம் வந்து நாம கொள்ளக்கூடிய நிலைதான் இல்லையா? சோ வெற்றி தோல்வியை பத்தி நம்ம யோசிக்க கூடாது. வெற்றி இருந்தாலும் தோல்வி இருந்தாலும் இல்லையா, இரண்டையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தான் நம்ம யோசிக்கணும். தேவையின்றி உடன்லோமொழி, அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதற்குரிய சூழல்களை உண்டு பண்ணுவோர் இல்லையா, அதாவது இந்த மாதிரி புலநுகர்ச்சியிலே ஈடுபடணுன்றதுக்கான ஒரு சூழ்நிலை எப்பொழுதுமே உருவாக்கி கொண்டிருப்பவர் அவங்களுடைய குவாலிட்டி எப்படி? செல்ஃபிஷ் இல்லையா, சுயநலம் மிகுந்த அறியாமை மிக்கவர்களாகவே இருக்கிறார். இது பொன்னேற்றில் படுத்தி வைக்கணும். இது நாட் ஒன்லி அதாவது செக்ஸ் இன்டெலிஜென்ஸ் மாத்திரம் கிடையாது, நாவிற்கு அடிமை இல்லையா, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை வந்து நாவை வந்து ஒண்ணு சாப்பிட்றது ஒண்ணு பேசுறது, இதுவுமே வந்து பெரிய ப்ராப்ளம். இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறதே. அதாவது கர்மேந்திரியங்களுடைய செயல்களை காட்டிலும் ஞானேந்திரியங்களே நம்ம ஃபர்ஸ்ட் பக்குவப்படுத்தணும். அப்பதான் அந்த கர்மேந்திரியங்களுமே பக்குவப்படுத்தும். கர்மேந்திரியம் வந்து துயமா இயங்காது இல்லையா? ஸோ அதற்கு ஒரு உந்துதல் என்பது தேவை, மனதிலிருந்து வரும் உந்துதல் இல்லையா? அதை வந்து இந்த புலன்களால் வந்து ஏற்படுத்தி அந்த கர்மேந்திரியங்களுமே வந்து இயங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த கர்மேந்திரியங்களை நம்ம டைரக்டா சொல்ல வேண்டியதில்லை.
ஆனா இந்த ஞானேந்திரியங்களும் மனதை தான் நம்ம கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா இந்த 3 குணங்கள்ல ஆட்டி வைக்கிறது எது? இந்த மனசு தான். தனது அளவற்ற கருணையினால் பகவான் ரிஷபதேவர் சுயநலத்தினை அடையாளம் காட்டியதோடு வாழ்க்கை லட்சியத்தினம் நமக்கு போதித்தார் இல்லையா? தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தல் கொடுத்தார். அதே மாதிரிதான் நமக்கும் அது நமக்கானதுதான். அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்ததை அந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே தவறி விழுந்த ஆத்மாக்களாகிய நமக்குத்தான் அந்த அறிவுரையே. ஆகையினால் பகவான் ரிஷபதேவராக அவதரித்த இறைவனுக்கு நாம் மரியாதை வந்தங்களை செலுத்துவோம். ஸோ இது கன்க்ளூஷன். நம்ம எல்லாருமே பகவானிடத்துல இப்ப பிரார்த்திக்கணும். ஓகே, ஸோ கடைசியில் இந்த ஸ்லோகம் முடிஞ்ச பிறகு ஹரே கிருஷ்ணா 3 முறை சொல்லிடலாம். இது இந்த அத்தியாயத்தின் சுருக்கமாகும். பகவான் ரிஷபதேவரின் செயல்கள் இதில் விளக்கப்பட்டிருக்கு. இல்ல சம்மரி நாம் இங்க பாக்குறது. முழுமுதற் கடவுள் ஆதலினால் பகவான் ரிஷபதேவர் தன்னுள் நிறைவேறியவராகவே இருந்தார். எஸ், பகவான் செல்ஃப் கண்டெய்ன்ட், அவருக்கு எதுவுமே தேவை கிடையாது. அது போல ரிஷபதேவருமே எதுவுமே தேவை கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தார். பரமபுருஷ பகவானின் உயிர்களும் ஆகிய நாம் பகவானின் ரிஷபதேவரின் உபதேசங்களை பின்பற்றி தன்னிறைவு பெறுதல் வேண்டும். உடலோம்பும் எண்ணத்தில் தேவையற்ற தேவைகளை உருவாக்கவே கூடாது. புலனுகர்ச்சிக்கான நீட்ஸ் இல்லையா, அதெல்லாம் நம்ம என்னைக்குமே உருவாக்க கூடாது. ஒருவன் தன் உணர்வு பெறும் பொழுது, அதாவது தான் யார் என்று உணரக்கூடிய அந்த ஒரு நிலை அடையும் பொழுது அவன் தனது உண்மையான ஆன்மீக நிலையில் இருப்பதினால் போதுமான திருப்தி அடைகிறான். எதை கொண்டுமே திருப்திப்படக்கூடிய ஒரு ஜீவனுக்கு அப்படின்னா இறைவன் அவர்களுக்கு அடையப்பட்டார் என்று அர்த்தம் இல்லையா? இதே வேணும் அதே வேணும்னு செலக்ஷனா உட்கார்ந்துருக்கும் பாருங்க, அது தவறு. பகவத்கீதையில் பிரம்மபூத பிரசன்னாத்மா நாசோஷதி நா காங்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத் பக்தி லபதே பராம் இல்லையா? படிக்கிறோம் இல்லையா? நாசோஷதி நா காங்ஷதி, அதாவது வெறுப்புகள் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஜீவன் பிரசன்னமாக அதாவது ரொம்ப பிரசாந்தமான நிலையில குடிக்கொண்டிருக்கிறது இல்லையா? எவ்வாறு அந்த மாதிரி நிலை அடை பெற்றார்கள்? சமசர்வேஷு பூதேஷு, அனைத்து உயிர்களையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய அந்த திறனை பெற்றதினால் இல்லையா? மத் பக்தியும் லபதே பராம், அது எவ்வாறு கிடைக்க பெறும்? பகவானுக்கு திருத்தொண்டு செய்வதால் மட்டும்தான். ஓகே, ஸோ இதை நாம புரிந்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பக்தியில நம்மளை நாம ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். இதுவே அனைத்து உயிர்களுடைய லட்சியம் கூட. லட்சியமாக இருக்கவும் வேண்டும். இந்த லட்சியம் இருக்கிறதே நம்ம தெரியாது சில பேருக்கு இல்லையா? ஆனாலுமே அதுதான் மேன்மையானது, அதாவது இலக்கும் கூட. ஒருவன் இந்த உலகில் இருந்த போதிலும் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்றவற்றினால் பகவான் அருளி இருக்கும் உபதேசங்களை பின்பற்றுவதினால் அவன் முற்றிலும் திருப்தி உடையவனாகவும் ஆசையற்றவனாகவும் சோகமற்றவனாகவும் வாழ முடியும். எஸ், யார் ஒருத்தர் பகவத் பக்தி கைங்கரியத்துல சிறப்படுத்திக் கொள்கிறார்களோ அவங்களுக்கு பயம் இருக்காது இல்லையா? மனநிறைவு இருக்கும், பேராசைகள் இருக்காது, மேலும் இல்லையே என்ற ஏக்கங்களும் இருக்காது. அதனால சோர்வடைக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு வராது. இருளில் நித்திய உற்சாகத்தில் ஆழ்ந்திருக்கும் ஆத்மா அவனது சுய நன்மையினை அறியாதிருக்கின்றான். 100% இல்லையா? அதாவது இந்த ஆத்மா ஏதோ ஒன்று ஆசைப்படுறதுனாலதான் இந்த எல்லாமே வேலை செய்யாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஸோ இந்த உடலுக்கும் மற்றும் சூக்ஷ்ம உடலுக்கும் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களை பற்றி ஆன்மா எதுவுமே நினைக்காது. தனக்கு இந்த ஆசை வந்ததுன்னு மட்டும்தான் அதை அறிவிக்கும். அதை மனதுக்கு அந்த செய்தி அறிவிக்கப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி மனசு இந்த புலன்கள் மற்றும் அறிவை கொண்டு அது செயல்படுகிறது. ஸோ அதனால உடல் தேவைகளை காட்டிலும் ஆன்ம தேவைகளை பற்றி நாம கண்டிப்பா யோசிக்க ஆரம்பிக்கும். மேலும் அவன் தனது உலக தேவைகளை நிறைவு செய்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி அடைகின்றான். யார் ஒருத்தர் பௌதிகவாதியோ அவருக்கு தான் இந்த மனநிலை. ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலுமே அவர்கள் ஒரு காலகட்டம் வரும்பொழுது துன்பத்தை அனுபவிக்கின்றோம் என்ற அந்த நிலையுமே எடுத்துரைக்கக்கூடிய காலம் வரும். அது எதனாலன்னா அவருடைய அஜ்ஞானத்தால இல்லையா? ஸோ நாம எவ்வாறு சரணடையணுன்றதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆகையினால் ஸ்ரீமத் பாகவதத்தில் நதே விதுக ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணும், அதாவது தனது அறியாமையின் காரணமாக பந்தப்பட்ட ஆத்மா இல்லையா முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளை சரணடைவதே தனது உண்மையான சுய நன்மை என்பதை அறிவது கிடையாது. நம்ம எப்பொழுது இறைவனத்தை சரணாகதி அடைகிறோமோ அது நமக்கு
நன்மையை பயக்கும். மேலும் உலகத்து சூழ்நிலைகளை சரிப்படுத்திக் கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியை அடைய முயற்சிப்பது பயனற்ற செயலாம் இல்லையா? முயற்சி தான். ஸோ உலகாய விஷயங்களை நாம் ஆனந்தம் கொள்ளணும்னு நினைக்கிறது, அதற்காக நாம் நம்முடைய அதாவது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அத்தகைய செயலில் ஈடுபடுவது மிக மிக தவறானதாகும். மேலும் தனிப்பட்ட நடத்தை மற்றும் உபதேசத்தினால் பகவான் ரிஷபதேவர் ஆத்மாவிற்கு ஒளியேற்றி தனது ஆன்மீக அடையாளத்தில் எவ்வாறு நிறைவுடையவர்களாகும் என்பதை, அதாவது அவருடைய எக்ஸாம்பிளே நம்ம உபயோகப்படுத்திக்கணும் இல்லையா? ஸோ எந்த பௌதிக எதிர்பார்ப்பு இல்லாம இல்லையா? மேலும் அவர் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் காலத்திலுமே ஆனந்தம் கொண்டார், இங்கிருந்து சென்ற பிறகும் அவர் ஆனந்தம் கொண்டார். ஸோ இதுதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ பக்தி ஒண்ணுதான் மிக மிக முக்கியமானது. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயத்துக்கான பகவான் ரிஷபதேவரின் செயல்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தருடைய பொருளரை இவ்வாறு நிறைவடைகிறது. பாஞ்ச கல்பதாரோக்கிய கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நமக. எல்லாருமே 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्णा माता जी। ஹரே மாதாஜி, ஹாப்பி பர்த்டே மாதாஜி, வித் கிருஷ்ணா கான்சியஸ் மாதாஜி. कृष्णा माता ஆயுள் ஆறு பகவான் கொடுக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। எல்லாருமே பிலேட்டட் கிருஷ்ணா கான்சியஸ் பர்த்டே விஷஸ் தெரிவிக்கலாம். புஷ்பா மாதாஜிக்கு ஒரு முறை ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्णा माता जी। थैंक यू माता जी। हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. ஓகே, எப்படி பெருசு பண்ணுங்க. கொஞ்சம் பெருசு பண்ணலாம்னு பார்த்தேன். தெரியறதா? தெரியுது மாதாஜி. நம்ம ஜூம் பண்ண பெருசு வருது மாதாஜி. நம்ம ஜூம் பண்ண பெருசா ஆயிடுது மாதாஜி. ஓகே, நீங்க ஜூம் பண்ணா பெருசா வருதா? ஓகே ஃபைன், தேங்க் யூ. இந்த பிரவுசர்ல வரல, உலா அப்படின்னு ஒரு பிரவுசர். ஓகே, ஜோவோ புக்ஸ் அதுல இது வரல இது. ஓகே ஃபைன். நவ கௌரவரம் நவ புஷ்பசரம் நவ பாவதரம் நவ லஷ்யபரம். வாசிங்க எல்லாருமே அதே மாதிரி. நவ புஷ்பதரம் பாவதரம் நவ நவ ஹஷ்யகரம் நவ ஹேமவ்ரவரம் பிரணமாமி ஜதி சசிசுத கௌரவரம். நவஹேமயுதம் நவநீதசுஷம் நவவேஷகிருதம் ஹரிநாம பரம். வாசிங்க எல்லாருமே. நவஹேமயுதம் நவநீதசுஷம் நவவேஷகிருதம் ஹரிநாம பரம். நவதவிலசத்சுபம் பிரேமமயம் பிரணமாமி சதீசுத கௌரவரம். நான் கூட பாடல, பட் இந்த நல்லா வரும். ஹரிபக்தவரம் ஹரிநாமதரம் கரஜபகரம் ஹரிநாம பரம். பாடுங்க எல்லாரும்.
प्रणयुषरूदरं प्रणमामि सचिसूत गौरवरं वासिंगो नयने सततं तापहरं परमार्थगरयन लोकगतिं पासिंग परमार्थपरायण लोकगतिम् वलेककरं जगतापहरं प्रणमामि सचिसूत गौरवरं वासिंग नवलेककरं जगतापहरं प्रणमामि भक्तिकरं प्रियचारुतरं नतनर्तन नगर राजकुलं निज कामिनी मनसलक्ष्यकरं प्रणमामि सचिसुत गौरवरं कामिनी मानसलास्यकरं प्रणमामि कलकन्तवरं मृदुवद्यासु विनायक मधुरं वासिंग करटलवलं नत्यकरं வில்லியன் எப்போது நான் மிஸ்ஸிங் கால் பார்க்கவே இல்லை. பாட்டு பாட முடியாதவங்க மியூட்ல இருங்க. பாடுறவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸ். நாம கிரேட்டா இங்க பாடலை, ஆனா இதை கத்துக்கிறோம். ஸோ கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருங்க அவங்க எல்லாருமே. நான் இதை வேண்டி கேட்டு ஓகே. करटलवलं कलकन्तवरं मृदुवद्यासु विनकया मधुरं वासिंग எல்லாருமே करटलवलं कलकन्तरवं मृदुवाद्यासु विनीकया मधुरं निजभक्ति गुणावृत नत्यकरं प्रणमामि सचिसुत गौरवरं वासिंग गुणावृतनाट्यकरं प्रणमामि सचिसुत आयुतं पुनरन्दसुतं धरणीचुचित्रं भवभवचितम् कर्मयुतं पुनर्नन्दसुतं धरणीसुचितं वासयुतं प्रणमामि सचिसुत गौरवरम् धनुज्ञानचितं नजनिगवासयुतं प्रणमामि सचिसुत गौरवरम् नयनं चरणं वशनं वदने शिकेलितं स्वकैव नमदरं वासिंग अरुणं नयनं चरणं वदने स्खलितं सुरशं जगत जीवनं प्रणमामि सचिसुत गौरवरम् सुरसं जगदजीवनं प्रणमामि सचिसुत गौरवरम्
நானும் ஒன்னா சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் டைம் பாடுறது. ஆனா இந்த மெட்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னு மட்டும் நான் பார்த்தேன். அந்த சித்ரலேகா மாதாஜி வந்து அமைச்சிருந்தாங்க. ஓகே, நான் ஃபுல்லா கேட்கறதுக்கு எனக்கு டைம் இருக்குல்ல. நீங்க அத வந்து நல்லா இருக்கு மாதாஜி, இந்த மெட்டு சூப்பரா இருக்கு மாதாஜி. நல்லா பாடுனீங்க மாதாஜி, மீனிங் சொல்லுங்க. அதுதான் நல்லா பாடுங்க மாதாஜி, சூப்பரா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, உங்ககிட்ட தமிழ்ல இருக்கா இது? மாதாஜி, பிளிஸ்ஃபுல் பிபி கிருஷ்ணன் பிரபுஜி இந்த சொல்லி கொடுக்கறாரு. அவரு சௌராஷ்டிர டியூன்ல சொல்லி கொடுக்கறாரு மாதாஜி. நேத்து தான் ஸ்டார்ட் பண்ணாரு மாதாஜி. ஓகே, ஃபைன். மாதாஜி தமிழ்ல என்கிட்ட இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. பாடலின் பொருள். ஸ்ரீ சைத்தன்யர் புதிய தங்கத்தை போன்ற திருமேனி கொண்டவர், புதிதாக பூத்த மலர் அம்புகளை ஏவும் என்றும், இளமையான மன்மதர் என்றும், புதிய பரவச பாவத்தினை வெளிப்படுத்துபவர், அற்புத நடனங்களை அரங்கேற்ற விருப்பம் கொண்டவர், நன்றாக சிரிக்க செய்யும் புத்தம் புதிய நகைச்சுவைகளை வழங்குபவர், புதிதாக உருக்கிய பொன்னிற திருமேனியை கொண்டவர், அன்னை சச்சியின் அழகிய மகனான கௌரவரை நான் வணங்குகிறேன். அவர் என்றும் புதுமையான பிரேமையை கொண்டவர், புதிய வெண்ணையின் நிறத்தில் பிரகாசமான திருமேனியை கொண்டவர் என்றும், புதுமையான ஆடை அணிகலன்களை அணிபவர் என்றும், புதுமையான கிருஷ்ண பிரேமையின் ரசங்களை அனுபவிப்பவர், பக்தியின் 9 வித வழிமுறைகளை புதிய வழிகளில் பிரகாசிக்க செய்பவர், மிகுந்த மங்களத்தை வழங்கும் பிரேமமயமானவர், அன்னை சச்சியின் அழகிய மகனான கௌரவரை நான் வணங்குகிறேன். அவர் ஹரிபக்தியில் மூழ்கியவர், ஹரிநாம உச்சாடனத்தை பராமரிப்பவர், ஹரிநாமத்தை ஜெபிக்கையில் கை விரல்களை கொண்டு எண்ணுபவர், ஹரிநாமத்திடம் மயங்கியவர், கண்களில் எப்போதும் பிரேமையின் கண்ணீரை தாங்கியவர், அன்னை சச்சியின் அழகிய மகனான கௌரவரை நான் வணங்குகிறேன். அவர் மனிதர்களின் பௌதீக துயரத்தினை எப்போதும் போக்குபவர், பரம உண்மையில் ஆர்வமுடையோருக்கு லட்சியமாக இருப்பவர், கிருஷ்ண பிரேமை என்னும் தேனின் மீது ஆர்வம் கொண்ட தேனீக்களாக இருப்பதற்கு மக்களை ஊக்குவிப்பவர், ஜட உலகின் சுட்டெரிக்கும் காய்ச்சலை அகற்றுபவர், அன்னை சச்சியின் அழகிய மகனான கௌரவரை நான் வணங்குகிறேன். அவர் தம் மீதான தூய பக்தியை ஊக்குவிப்பவர், தமது அன்பான சேவகர்களுக்கு மிகவும் பிரியமானவர், தமது பிரியமானவர்களுக்கு மிகவும் வசீகரமானவர், கள்ளக்காதலர்களின் மன்னரான கிருஷ்ணருடைய குலத்தை தமது சிறப்பான நாடக நடனத்தின் மூலமாக ஊக்குவிப்பவர், இளம் கிராம பெண்களின் மனதினை ஆட்டுவிப்பவர், அன்னை சச்சியின் அழகிய மகனான கௌரவரை நான் வணங்குகிறேன். அவர் கரத்தாளங்களை வாசிப்பவர், தமது தொண்டையில் இனிய சப்தங்களை எழுப்புபவர், வீணையின் இன்பம் தரும் வாத்தியங்களை மென்மையாக வாசிப்பவர், தமது பக்தி தொண்டின் தன்மைகளால் நிரம்பிய அற்புதமான நடனத்தினை அரங்கேற்றுவதற்கு பக்தர்களை தூண்டுபவர், அன்னை சச்சியின் அழகிய மகனான கௌரவரை நான் வணங்குகிறேன். அவர் கலியுக தர்மமான சங்கீர்த்தன இயக்கத்துடன் இணைந்தவர், இப்பூமியில் மீண்டும் அவதரித்த நந்த மகாராஜரின் புதல்வர், பூமியின் அதி அற்புதமான பிரகாசமான ஆபரணம், பிறப்பு இறப்பின் சுழற்சிக்கு பொருத்தமான பிரச்சார மனப்பான்மையை கொண்டவர், கிருஷ்ணருடைய திருமேனியை தியானிப்பதில் தமது உணர்வை நிலைநிறுத்தியவர், எப்போதும் தமது தெய்வீக திருத்தலத்துடன் இணைந்தவர், அன்னை சச்சியின் அழகிய மகனான கௌரவரை நான் வணங்குகிறேன். அவரது கண்கள், அடிப்பாதங்கள், துணி ஆகியவை உதயமாகும் சூரிய கதிர்களை போன்று செம்மையாக பிரகாசிக்க கூடியவை. தமது சொந்த பெயர்களை உச்சரிக்கையில் அவரது குரல் தழுதழுக்கிறது. அவர் பிரபஞ்சம் முழுவதிலும் மிக இனிமையான ரசத்தினை தூண்டக்கூடியவர். அன்னை சச்சியின் அழகிய மகனான கௌரவரை நான் வணங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நாம இதோட மீனிங் ரொம்ப அழகா படிச்சாங்க மாதாஜி. ஸோ அவ்வாறே அதை புரிந்து கொண்டு எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது வேணா இன்னொரு டிஸ்கஷன் வேணா வைக்கலாம் அந்த வியாக்கியானத்துக்கு. ஓகே, இப்போ டைம் ஆயிடுத்து.
ஸோ நீங்க எல்லாருமே நாளையில இருந்து 30 நாள் சேலஞ்சில் யாரெல்லாம் கலந்துக்க போறீங்களோ அவங்க வந்து எந்த டைமுக்கு நீங்க வந்து ஓகே மல்லிகா மாதாஜி எந்த டைமுக்கு ஓகே நான் வந்து இதை அப்டேட் பண்ணணும்? 12 to 1 நீங்க ஃபர்ஸ்ட் போட்டிருந்தீங்கல்ல மாதாஜி, அது